இந்த போறப்பு தான் நல்லா ருசிச்சு சாப்பிட கிடைச்சது. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு FDF தமிழ் சேனல். நாம் இன்னைக்கு ஸ்டஃப்டு கேப்சிகம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். வாங்க ஸ்டஃப்டு கேப்சிகம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போது நான் ஒரு பெரிய கேப்சிகம் எடுத்திருக்கேன். அதனோட டாப் பார்ட்டை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது உள்ளே இருக்கிற சீடெல்லாம் நம்ம ரிமூவ் பண்ணிடலாம். இப்போ இதை அப்படியே நம்ம எடுத்து வச்சிடலாம். இப்போது மேலே நம்ம கட் பண்ண பார்ட்டை நம்ம வேஸ்ட் பண்ண வேணாம். அதையும் சின்ன சின்ன பீசஸாக நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். ஸ்டஃபிங் செய்கிறதுக்கு தாளிப்புக்கு 2 டீஸ்பூன் ஆயில், ஒரு உருளைக்கிழங்கை வேக வச்சு மேஷ் பண்ணி வச்சுருக்கேன், 2 பீன்ஸு, ஒரு சின்ன பெரிய வெங்காயம், ஒரு கொத்து மல்லி, 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கேரட் திருவல், நம்ம டாப்பில் கட் பண்ணி எடுத்த கேப்சிகம் சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அது கூட சாட் மசாலா, சீரகத்தூள், தேவையான அளவு உப்பு, 1/4 ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், 1/4 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட். இப்போது ஒரு பேன் வச்சுட்டு 2 டீஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் ஹீட் ஆனதுக்கப்புறம் நம்ம சாப் பண்ணி வச்சுருக்க ஆனியன் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் கால் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். நான் இன்க்ரீடியன்ஸில் எடுத்து வைக்க மறந்துட்டேன். இப்போது காய்கறிகள் ஒன்று சேர்த்துக்கலாம். முதல்ல கேரட் சேர்த்துக்கலாம். அடுத்து பீன்ஸ். நம்ம உருளைக்கிழங்கு ஆல்ரெடி நம்ம வேக வச்சுருக்கோம். ஸோ அதனால் அதை ஃபைனலாக சேர்த்துக்கலாம். அது கூடவே கேப்சிகமும் சேர்த்துக்கலாம். காய்கறி எல்லாம் நல்லா பரட்டி விட்டதுக்கப்புறம் இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 ஸ்பூன் அளவு போதும். 1/4 ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், அது கூடவே 1/4 ஸ்பூன் அளவுக்கு சீரகத்தூள், 1/4 ஸ்பூன் அளவுக்கு சாட் மசாலா. இது எல்லாம் நல்லா கலந்து விட்டு நாம் கேப்சிகமில் ஸ்டஃபிங் ரெடி பண்ணிக்கலாம். கார்னிஷ்காக மல்லி இலை தூவி இறக்கிக்கலாம். இப்போது இந்த ஸ்டஃபிங்கை நம்ம கேப்சிகமில் ஃபில் பண்ணிக்கலாம். ஸ்டஃபிங் ஃபில் பண்ணும்போது ஒரு சின்ன அழுத்தம் கொடுத்து நம்ம ஃபில் பண்ணோம் அப்படின்னா நமக்கு பீசஸ் ஸ்லைஸ் பண்ணும்போது நமக்கு ஸ்டஃபிங் உதிர்ந்து போகாமல் இருக்கும். இந்த மாதிரி கேப்சிகம் நம்ம பசங்களுக்கு செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா பிடிக்காத பசங்க கூட சாப்பிட்ருவாங்க. அதோட நமக்கு வெஜிடபிள்ஸும் சேர்த்த மாதிரி இருக்கும். கேப்சிகம் பார்த்திங்கன்னா நிறையவே ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. முக்கியமாக சொல்லணுன்னா இதில் கால்சியம் நிறையவே இருக்குது. ஸோ இதை நம்ம அடிக்கடி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி சாப்பிடும்போது நல்ல ஒரு டேஸ்டான ஒரு ஸ்நாக்காகவும் இது இருக்கும். இப்போ நம்ம ஃபில் பண்ணிட்டோம். இப்போ நம்ம ஸ்லைஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம கட் பண்ண ஸ்லைசஸை தவாவில் வச்சு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். 2 ஸ்பூன் ஆயில் விட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம்.
ஒரு சின்ன ப்ரெஷர் கொடுத்துக்கலாம். நல்லா வேக வச்சு திருப்பி போட்டு எடுத்துக்கலாம். வெஜிடபிள்ஸ் எல்லாமே நம்ம ஆல்ரெடி வேக வச்சு தான் நம்ம சேர்த்துருக்கோம். இந்த அவுட்டர் பார்ட்டில் இருக்கக்கூடிய கேப்சிகம் நல்லா ஒரு க்ரன்ச்சியாகவும் சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை கமெண்டில் சொல்லுங்கள். இப்போ நமக்கு சூப்பரான ஸ்டஃப்டு கேப்சிகம் ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.